ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்லீவ் இணைக்க போகிறோம். ஸ்லீவ் இணைச்சி சைடு எப்படி இணைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸோட கெட்ட பக்கம் இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்லீவில் ஃப்ரண்ட்டும் முன்னாடி வர்ற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். இந்த ஸ்லீவ் பகுதியை நம்ம மாற்றி தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஆம்கோல் சைடு பிரச்சனை வரும். ஃப்ரண்ட்டும் குடஞ்சி வெட்டுனது சேமாக வர்ற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம இணைக்கும் பொழுது கரெக்டாக சென்ட்ரு பகுதியிலேருந்து தான் இணைக்கணும். கரெக்டாக 1/2 இன்ச்சு மட்டும்தான் பிசுறு விடணும். ஷோல்டரில் இருக்கக்கூடிய பிசுரை மேல் நோக்கி வர்ற மாதிரி வச்சுட்டு உடம்பு துணியும் ஸ்லீவ் துணியும் 2 துணியையுமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக தைச்சிக்கலாம். கரெக்டாக 1/2 இன்ச்சு துணி மட்டும்தான் விடணும். 1/4 இன்ச்சு 3/4 இன்ச்செல்லாம் விடக்கூடாது. எப்பேற்பட்ட துணியாக இருந்தாலும் சரி, கரெக்டாக 1/2 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு இது போல் 2 துணியையுமே சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக தைச்சிக்கலாம். நம்ம கை துணிக்கு ஒட்டு கொடுக்கவே தேவையில்லை. அந்த 1.25 இன்ச்சே நம்மளுக்கு சரியாக இருக்குது. இப்போ இணைக்கும் பொழுது பாருங்கள், கைப்பகுதி மட்டும் நம்மளுக்கு துணி அதிகமாக இருக்குது. இப்போ இந்த சைடு ஷோல்டர்லேருந்து பாருங்கள், சென்ட்ரு பகுதியிலேருந்து இந்த சைடு இணைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தையல் போடும் பொழுது அந்த ஷோல்டரோட சென்ட்ரு பகுதியில் பாதியிலேருந்து தான் அந்த சைடு பாதி இந்த சைடு பாதி தைச்சதுக்கப்புறம் தான் 2வது தையல் நெட்டுக்கவே நம்ம வந்து போட ஆரம்பிக்கணும். இப்போ 2வது தையல் முன்னாடி போட்ட தையல் மேலேயே தான் போடணும். இந்த சைடோ அந்த சைடோ தள்ளி வந்துடக்கூடாது. அடியில் துணியெல்லாம் நம்ம தள்ளி விட்டுட்டா அழகாக நீட்டாக அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடும் பாருங்கள், அதே மாதிரியே நம்ம ஸ்லீவ் இணைச்சிக்கலாம். இந்த சைடுமே நம்மளுக்கு குடஞ்சி வெட்டுனது சேமாகவே வச்சுக்கணும். அந்த ஸ்லீவோட சென்ட்ரு பகுதியும் நம்ம ஷோல்டரோட சென்ட்ரு பகுதியும் கரெக்டாக சேமாக வச்சுட்டு ஷோல்டர்லேருந்து பாதி வரைக்கும் பாருங்கள் அப்படியே நம்ம வந்து தைச்சிக்கலாம். இப்போ இதுலேயுமே இன்னொரு தையல் போட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சைடு வந்து இணைக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த ஸ்லீவில் சைடு பகுதி நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அதிகமாகவே இருக்குது. சைடில் அந்த ஒட்டு கொடுக்கவே நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்ம விட்ட அளவு அந்த 1 இன்ச்சு 1.25 இன்ச்சே நம்மளுக்கு சரியாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ணோம் இல்லையா, அந்த பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கை சைடு மட்டும் நம்ம ஜாயின் பண்ண துணி மட்டும் தனியாக இருக்கு. அந்த துணியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயிண்ட் பண்ண அந்த கை சைடு மட்டும் 4 சைடுமே நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சைடு இணைக்கிறதுக்கு முன்னாடி 4 அளவுகள் பார்த்து குறிச்சதுக்கப்புறம் தான் இணைக்கணும். இப்போ நம்மளுக்கு இடுப்பு சுற்றளவு 25 வருது. அப்போ 25ல் பாதி அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா, டேப்பை இந்த மாதிரி 2ஆக மடிச்சிங்க அப்படின்னா அதில் பாதி நம்மளுக்கு 12.5 இன்ச்சு வரும். 12.5யும் 25 இன்ச்சு வரும். ஓகேங்களா? இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டில் தான் நம்ம வந்து குறிக்க போகிறோம். கப் தச்ச அந்த ஃப்ரண்ட்டு பார்ட்டில் கரெக்டாக 12.5 இன்ச்சு சென்ட்ரு பண்ணி வைக்கணும். டவுட்டாக இருந்தது அப்படின்னா சைடில் எவ்வளோ வருதோ அதே அளவு இந்த சைடும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் சைடு இந்த மாதிரி தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு ஓப்பன் தைச்சோம் அப்படின்னா பேக் சைடு அளவு எடுக்கணும். அந்த ஓப்பன் பகுதியை நம்ம 2ஆவதாக அளவு எடுக்கணும். இப்போ இந்த 12.5 இன்ச்சில் பாதி அளவு எவ்வளவோ அந்த அளவை வந்து மேலே வந்து நம்ம வந்து குறிச்சிக்கணும். ஓகேங்களா?
அந்த பேக் சைடு நம்ம வந்து ஓப்பன் சைடு குறிச்சுக்கணும். ஏன்னா பட்டி வந்திருக்கு இல்லையா, அதனால் இந்த சைடு 12.5 பாதி அளவும் இந்த சைடு 12.5 பாதி அளவும் நம்ம வந்து குறிச்சிட்டோம். இப்போ அடுத்த அளவு பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு தான் நம்ம வந்து குறிக்க போகிறோம். ஸ்லீவோட ரவுண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 9.5 இன்ச்சு வருது. 9.5 இன்ச்சில் பாதி அளவு எவ்வளவுன்னு பார்த்திங்கன்னா 4.25 இன்ச்சு வரும். இப்போ இந்த 4.25 இன்ச்சை நம்ம வந்து குறிச்சிக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 14 இன்ச்சு வருது. அப்போ 14ல் பாதி அளவு எவ்வளவுன்னு பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு வரும். அந்த 7 இன்ச்சை இந்த மாதிரி நம்ம வந்து குறிச்சிக்கலாம். இப்போ கையிலேருந்து இடுப்பு வரைக்குமே நம்ம வந்து இணைக்க போகிறோம் பாருங்கள். இப்போ சைடு நம்ம இணைக்க போகிறோம் பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி கைப்பகுதி ஏற்றி இறக்கி வராமல் கரெக்டாக சேமாக வச்சுக்கணும். ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி நல்லா கெட்டி தையல் போட்டுக்கலாம். 2 துணியையுமே சேர்த்து வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து தையல் போடணும். நேராக வரலை அப்படின்னா நீங்கள் லைன் போட்டுக்கங்க. இந்த இடம் இணைக்கும் பொழுது அடியில் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் தையலும் நம்மளுக்கு கரெக்டாக சேமாக கிடைக்கணும். இந்த இடம் ஆம்கோல் இடத்துல லைட்டாக லேஸாக நம்ம வந்து கெட்டி தையல் போட்டுக்கலாம். 2 தையலையுமே சேர்த்து வச்சு கீழேயும் மேலேயும் 2 தையலும் நம்ம நழுவிடுச்சு அப்படின்னா ஏற்றி இறக்கி வரும். கீழே பார்த்தீங்கன்னா இடுப்புக்கிட்ட இங்கிட்டு ஒரு கோடு அங்கிட்டு ஒரு கோடு வருது. அப்புறம் 2 கோட்டுக்கும் நடுவில் வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ ஒன் சைடு நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இன்னொரு சைடு இணைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி கீழே ஒரு பட்டி மேலே ஒரு பட்டி வர்ற மாதிரி நம்மளுக்கு கரெக்டாகவே இருக்குது. தனித்தனி பட்டியாக வரக்கூடாது. பேக் ஓப்பன் மட்டும் கிடையாது, ஃப்ரண்ட்டு ஓப்பனாக இருந்தாலும் சரி கீழே ஒரு பட்டி மேலே ஒரு பட்டி அப்படி தான் வரணும். தனித்தனி பட்டியாக ஓப்பன் வரவே கூடாது. ஓப்பன் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அளவுகள் மாறி போயிடும். நம்மளுக்கு அந்த ஃப்ரண்ட்டில் கப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அமுங்கின மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கீழே ஒரு பட்டி மேலே ஒரு பட்டி அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு அளவுகள் சேமாக இருக்கும். இப்போ இந்த சைடுமே பாருங்கள் கரெக்டாக நம்ம இணைச்சிக்கலாம். இணைக்கும் பொழுது இடுப்புலேருந்து கை வரைக்கும் இணைக்கும் பொழுது ஒரு துணி கூட அடி துணியோ மேல் துணியோ நம்மளுக்கு ஏற்றி இறக்கி வரவே கூடாது. ஒரே அளவாக சேமாக இருக்கணும். ஒரே அளவாக சேமாக வருது அப்படின்னா நம்ம கட்டிங் சரியாக பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ஒழுங்காக பண்ணலை, கட்டிங் வந்து சரியான அளவில் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு ஏற்றி இறக்கி வரும். இப்போ இது போல் பாருங்கள், இந்த கையோட அளவை இந்த சைடு நம்ம குறிச்சிட்டு அழகாக நேராக ஆரம்பத்தில் இருந்து முடிகிற வரைக்கும் கெட்டி தையல் போட்டுக்கலாம். ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போதும் கெட்டி தையல் போட்டுக்கணும். ஆம்கோல் சைடு கெட்டி தையல் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு ப்ளஸ் சிம்பிள் அழகாக நீட்டாகவே கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அளவு பார்த்துடலாம். இடுப்பில் இருந்து பாருங்கள் நம்மளுக்கு இடுப்பு சுற்றளவு 25 இன்ச்சு வருதான்னு செக் பண்ணணும். இப்போ பாருங்கள் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு நம்மளுக்கு கூடுதலாக இருக்குது. ஓகேங்களா, இடுப்பு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு கூடுதலாக இருக்குது. அடுத்த அளவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்பு சுற்றளவு பார்க்கணும். மார்பு சுற்றளவு பார்க்கும் பொழுது நம்மளுக்கு பேக் ஓப்பனாக இருந்ததா அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் நம்ம அளவு பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி மெத்தடெல்லாம் அளவு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு கூடுதலாக கிடைக்கும். அதனால் இந்த மெத்தடை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. பேக் ஓப்பனாக இருந்தால் மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாதீங்க. அதுக்கு வேறு மாதிரி நம்ம அளவு எடுக்கணும். அடுத்த அளவு ஸ்லீவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். அடுத்த அளவு பார்த்திங்கன்னா 2 ஆம்கோல் தையலும் நேராக இருக்கான்னு பார்க்கணும். ஒன் சைடு மட்டும் ஒரு நூல் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஓகேங்களா, இப்போ இடுப்பு சுற்றளவில் நம்ம வந்து 1 இன்ச்சு கூடுதலாக இருந்துச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம 2 சைடுமே பிடிச்சி தைக்கணும். பிடிச்சி தைக்கிறதுக்கு முன்னாடி 2 சைடும் டாட்டும் சேமாக வச்சுக்கணும். சேமாக வச்சுட்டு சைடு தையல் நேராக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு தையல் முன்னாடியும் ஒரு தையல் பின்னாடியும் இருக்கும். அப்போ முன்னாடி போட்ட தையலுக்கு நேராக மார்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன் சைடு மட்டும் பிடிச்சி தைச்சாலே போதுமானது. ஓகேங்களா, கம்மியான அளவாக இருந்தால் 2 சைடும் பிடிக்கணும். இது வந்து ஒன் சைடு மட்டும் கூடுதலாக இருக்கனால அந்த 1 இன்ச்சு இந்த சைடே நம்மளுக்கு கரெக்டாக வந்துருச்சு. அப்போ நம்ம ஒன் சைடு மட்டும் பிடிச்சி தைச்சாலே போதுமானது. இப்போ ஒன் சைடுக்கு பாருங்கள் இந்த மாதிரி நம்ம 1 இன்ச்சு குறிச்சிட்டு அந்த ஆம்கோல் வரைக்கும் அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறமா டாட்டும் சைடு தையலும் வச்சு பார்த்தா நம்மளுக்கு அளவு சேமாகவே கிடச்சிரும். இப்போ பாருங்கள் ஒன் சைடு மட்டும் நம்ம வந்து கெட்டி தையல் போட்டு நம்ம தச்சுக்கலாம். அதுவும் நெட்டாக தைக்கக்கூடாது. கீழே இடுப்புக்கிட்ட மட்டும் தச்சுட்டோம். ஆம்கோல் தையல் அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே நம்ம வந்து போட்டு இணைச்சி விட்றணும்.
இப்போ இந்த பகுதியை வந்து அந்த பின்னாடி இருக்கக்கூடிய தையலை வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். இப்படியே 3 தையல் போடக்கூடாது, ஓகேங்களா? இப்போ இந்த சைடு அந்த ஒரு நூல் மட்டும் ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருந்துச்சு, அந்த இடத்துல மட்டும் நம்ம லைட்டாக பிடிச்சி தைச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு எல்லா அளவுகளுமே சரியாக இருக்குது. எல்லா அளவுகளுமே சரியாக இருந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எக்ஸ்ட்ரா போடக்கூடிய அந்த 3 தையல் போடணும். ஆல்ரெடி நம்ம ஒரு தையல் போட்டுட்டோம், அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா 2 தையல் போடணும். 4 தையல் 5 தையல்லாம் போடவே கூடாது. எப்பேற்பட்ட ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கரெக்டான தையல் எதுன்னு பார்த்திங்கன்னா அந்த 3 தையல் தான். அதுக்கு மேலே நம்ம துணி விட்டுட்டு நம்ம வந்து ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஓவர்லாக் இல்லை அப்படின்னா நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ 3 தையலுக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் தான் 3 தையலுமே போடணும். 3 தையல் போட்டதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா துணி எவ்வளவு விடணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1/4 இன்ச்சு விட்டுட்டு இது போல் எக்ஸ்ட்ரா பீஸரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே விடக்கூடாது, ஓகேங்களா? 1/4 இன்ச்சே நம்மளுக்கு துணி அதிகமான அளவு. 3 தையல் போட்டதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு விட வேண்டிய துணி 1/4 இன்ச்சில் விட்டுட்டு இது போல் நேராக கட் பண்ணி ஓவர்லாக் மிஷின் இல்லை அப்படின்னா 2 துணியுமே சேர்த்து வச்சு இந்த மாதிரி நம்ம தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த சைடும் பாருங்கள். இப்போ ஆல்ரெடி ஒரு தையல் போட்டிருக்கோம், 2வது தையல் போடும் பொழுது கரெக்டாக 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் அதுவும் 3 தையலுமே நம்மளுக்கு தனித்தனி தையலாக தான் இருக்கணும். ஒட்டியும் போடக்கூடாது. அப்போ திடீர்னு நம்மளுக்கு வந்து இடுப்பு டைட் ஆயிருச்சு, ஒரு தையல் பிரிக்கணும் அப்படின்னா 2 சைடுமே தான் பிரிக்கணும். இந்த சைடு ஒரு தையல் பிரிக்கணும், அந்த சைடு ஒரு தையல் பிரிக்கணும். 1/2 இன்ச்சு டிஸ்டன்ஸில் நம்ம 3 தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அளவுக்கு அதிகமான லூஸ் கிடச்சிரும். நம்மளுக்கு கரெக்டான அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1/4 இன்ச்சு டிஸ்டன்ஸில் தான் 3 தையலுமே போடணும். எப்பேற்பட்ட ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, அந்த 3 தையலுக்கும் போட வேண்டிய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு, ஓகேங்களா? இப்போ 2 துணியையுமே சேர்த்து வச்சு நம்ம நேராக ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் வந்து பொடி தையலில் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு தையல் பிரியாது. நார்மல் சைஸு பெரிய சைஸ் தையல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். இதுக்கு கொஞ்சம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம வந்து அடுக்கடுக்காக நிறையாவும் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து சாம்பிளுக்காக ஒரே ஒரு பீஸ் மட்டும் முக்கோணமாக வைக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு எந்த டிசைன் வேண்டுமானாலும் நம்ம வந்து நிறையா வச்சுக்கலாம். கேன்வாஸ் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து தச்சுக்கலாம். ஒரே ஒரு பீஸ் மட்டும் கேன்வாஸ் கொடுத்து நம்ம தைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து 40 ரூபாய் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ரோப்போடு சேர்த்து அந்த டிசைன் தைக்கிறதுக்கு நம்ம 40 ரூபாய் வாங்கிக்கலாம். அடுக்கடுக்காக நிறையா தைக்கிறோம் அப்படின்னா பீஸ் கணக்கு தான் நம்ம வந்து வாங்கிக்கணும். கேன்வாஸ் பயன்படுத்தி தைச்சோம்னா அதுக்கு ஒரு மாதிரி ரேட்டும், கேன்வாஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு மாதிரி ரேட்டும் நம்ம வந்து வாங்கிக்கணும். இப்போ தான் நம்ம வந்து சைஸ் வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் கரெக்டாக நம்மளுக்கு 15.5 இன்ச்சு வருது. பேக் சைடு மட்டும்தான் நம்ம அளவு எடுக்கணும், ஃப்ரண்ட்டில் அளவு எடுக்கக்கூடாது. 15.5 நம்மளுக்கு மார்பு சுற்றளவுக்கான அளவு 31 இன்ச்சு வருது. அப்போ சைஸ் 31 நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கணும். ரேட்டு கம்மியாக வாங்கினாலும் சரி, கூட வாங்கினாலும் சரி, நம்மளுடைய கடமை அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், பட்டி கீழே ஒரு பட்டி மேலே ஒரு பட்டி நம்மளுக்கு அழகாக வந்துருச்சு. ஃப்ரண்ட்லேயுமே பிரின்சஸ் கட் பாருங்கள், நம்மளுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்டில் நம்ம தெர்மாக்கோல் பால்ஸை பயன்படுத்தி தச்சுருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்குக்கான அளவுகள் பார்க்கலாம். தேங்க்யூ.